நெல்லு குத்துதானே வந்தேன். எங்களுக்கு கல்யாணம் 5 நெல்லு குத்துறாங்க. நியாயமா ஆயாம குத்துமா? கடவுளே உந்தன் குத்தனா மட்டும் போதாது, அதை படிச்சு தெரிச்சு நோய் நோக்கு தனித்தனே கொட்டுங்கள் ஐயா. இது எப்படி செய்வது தெரியுமா? தனித்தனியா கொடுக்கணும். நோய் நோக்கு வேறாக நான் அசதிகளை நீக்கி நோய் வேறு நோக்கு வேற அரிசி வேற தனித்தனியா செய்திருக்கேன் ஐயா. ஏந்திரமா ஏந்திரா பாழும் தெய்வமே, சத்தியத்தின் நேர்மையாக பிறந்தவள் நான். நானா சொன்னேன் இல்ல குத்துனாங்கல்ல, கொஞ்சம் மச்ச கசி மடியில் வச்சுட்டு போறாங்களே. பாவின்னு சொல்றாங்க. பாவின்னு 2 பேர் கூலி வேணுமா? ஏனென்றால் செய்த வேலைக்கு கூலி. நான் எப்படி எல்லாம் வாழ்ந்தவன் தெரியுமா? குத்தி கீசிட்டாங்க. இது கூலி வேணும். இரு ஐயா. அது மட்டும் இல்ல, அது சங்கே இதை வைத்து நான் எப்படி போயிடுமா? கூலி குத்துட்டேன். எனக்கு கொண்டாந்து நான் எடுத்துக்கிறேன். இதெல்லாம் உங்களை சொல்லி குறை இல்லை. பசி ஆம்பளை தாங்க முடியுமா? கட்டின ஆம்பளை பச்சையாடு சுட்டுக்கிறேன். போனா தேவடியா ஒண்ணுங்க அது மாதிரியா நான் என்னையா பண்ணுவேன்?
என் உயிரே போய் மகிழ்ச்சாமா ஐயோ அடி நாய் சாரி சாப்பாடு போடி பட்டினி நெல்லி குட்டி இப்போ நான் என் பொண்டாட்டி நல்ல ஒத்தறிவு என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி பேரு நல்லவு எவ்வளவு கிடையாது நான் ஐயா ஐயா ஐயனே என்னம்மா இப்படி திரும்பி அவருங்கள் இப்படி இருந்த முதுகில சாப்பிடுங்க என்னம்மா இருக்கட்டும் ஆமா ராஜா என் பத்து என் நல்ல அது முன்னாடி அது மைத்தண்ணிய அது சௌரியா அது மேம்பச்சு சொல்றேன் இப்படி திரும்புங்கள் அப்பா டேய் நீர் எடுத்து கொண்டு வா என்ன கவுங்க தூக்காடு மாதிரியா சாமி முதலில் உன் கரத்தை சுத்தம் செய்வேன் சரியா நான் அவளை எவ்வளவு கைவிட்டு பேசினேன் சிவ ரத்தமும் ஒழிவுட்டு இட்ட கைவிட்டு சாப்பிடுங்க பையா கொஞ்சம் செய்வோம் சாமி பாருங்கள் சாமி நீங்க ஏறுங்க வாங்க அமருங்க என் கரத்தால் சுத்தம் செய்வீங்க என் முண்டாடி வேலை இந்த உலகத்துல யார் யாக்குறாங்க ஐயா ஆம்பியானுக்கு கை காலாம் கை ஊரா பாரு பச்சை தேமாடி செவ்வியாடி இப்படி காட்டுங்கள் கரத்தை நீர் விட்டு துடைக்கின்றேன் தண்ணி ஊத்துறா என் முண்டாடி தண்ணி ஊத்துறா நான் தண்ணடிக்க போனதும் இல்லை பொண்ணு அனுபவம் இருக்கிறாரு உட்காடி உட்காடி சொல்ல உட்காடி நான் சாதி கட்டிருந்தான் ஆமாங்க அம்மா அச்சானா கண்டவனே கண்கண்ட தெய்வமா வாங்கிக்கிறாய்வா கண்டவனே தெய்வமா வாங்கிக்கிறான் நான் மட்டும் கிடையாதா லைபால் வைக்கிறான்டா என் மண்டத்துல இல்லையா அரைமாதிரி சரியா இவ கைனால எனக்கு ஊட்டினாடா எனக்கு ஊட்டினாடா இந்த செடி கைனால நான் வாங்கிட்டு நான் எப்படிப்பட்ட ஆளு என்ன சமாச்சாரம் அவனை ஏன் சும்மா என்ன சாவடிக்கு சொல்றேன் என் உயிர் போனாலும் போகட்டும் என் கணவர் வாழ வேண்டும் சரி போடு சாப்பாடு போடு அண்ணாமலை எனக்கு கொஞ்சமா ஊத்துறா அவனுக்கு நிறைய வாங்கி அவனை நச்சுக்கிறா
வாங்கிடுவான். ஐயோ, நான் என்ன செய்தேன்? அவன் நிறைய வாங்கி வாங்கி விட்டுறாயா? அதனால என்ன வச்சுங்களா? அப்படியே அழுதி கொடுப்பான்னு சாமி, முன்னாடி காட்டு. இதெல்லாம் வருங்காட்டு போட்டி அடி இஷ்ட மட்டும் சாவுதான். பாவி எங்கேயா தண்ணிடியா? கேட்டியா? இந்த தண்ணில என்ன மெட்டு கூட கல்வி இவனை நம்பி குடி. இது குடி. எப்பா ஏவா நிப்பாட்டானா என் மனுஷன் நன்றி குடி. ஆறு ஊடி ஊத்து ஊத்து ஊத்துன்றாங்க. அவன் ஊட்டினாடா சாந்தி. நாளைக்கு போய் பரிமாறியா அம்மா ஊட்டு சொல்லு உண்மை காட்டியா நமக்கு சாட்டியா அப்படி தொண்டாட்டி சாப்பிடு. நீங்கள் பசித்தது பிறகு அதுல என்ன இருக்கு? இப்பதான் கற்பிலே திறந்தவர் நாராயணன் சொல்றாங்க. அவர் மனநிலை சோதிக்க போகிறேன். ஏன் சாப்பா ஆம்பளை வச்சு சோறு சொன்னாங்கல்ல சாப்பிடலாம் இல்லையா? இப்போத பார் என் பாத என்னுடைய பெரிய விரலிலே சீவு ரத்தம் ரொம்ப நேரம் அப்படியே ஒழுங்கு. இதை ஓடணும்னு அறுத்து சாதத்தால போடுறேன். சாப்பிட்றாளா இல்ல அது எடுத்து வெளியே போடுறாளா பாக்குறேன். நான் போய் சாப்பிடுறேன் பார்க்கிறேன். புசித்தீர்களா? நான் சாப்பிட்டேன். நீ சாப்பிடு. வேண்டாம் சுவாமி, நீங்கள் பருத்தியதே போதும். ஓ சிவரத்னம் ஒழுங்கிட்டு இந்த மனம் கையை வச்சானே எப்படி சாப்பிட்டு பாக்குறாங்க. நான் எவ்வளவு பஞ்சா பார்த்து சாப்பிட்டேன். சாப்பிடு நான் அனுப்பிக்கிறேன், நீங்கள் சொல்லுங்க. சாப்பிடு உட்காந்து சாப்பிடு சாப்பிடு. சாப்பிடு சாப்பிடு. என்னுடைய ஐயன் அருந்தி கொஞ்சம் வந்து போச்சுடா. எங்கடா பிள்ளாவில் கொடுப்பாங்க மேடம். அவர் அளித்த உணவை நான் எடுத்து அருந்த போகின்றேன். அகற்றும் அரணே. ஐயோ
என் பதி உணவை நான் உண்ணும் பொழுது பதியின் உணவை உண்ண பாவம் எக்காலத்திலும் கணவன் உண்ட பிறகு அவர் எச்சிலை துன்பதுதான் ஒரு பெண்ணுக்கு அழகு. என் கணவனை உண்டலாம் என்று பார்த்தா இந்த ஆலங்காட்டில் ஆடிய நாயகனே விரல் அருந்து விழுந்ததோ நான் உண்பேனா உண்ண மாட்டேனா சீரும் ரத்தமாயிருக்கும் உணவை என்று என்னை சோதிக்கின்ற விரலதை